ஐபிஎல் வரலாற்றில் முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்ற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் 18 வருட கனவு நிறைவேறியுள்ளது. பதினெட்டு ஆண்டுகால கனவு நனவானதன் வெற்றி கொண்டாட்டம்தான் இந்த காட்சிகள். அகமதாபாத்தில் நடைபெற்ற ஐபிஎல் இறுதி ஆட்டத்தில் பெங்களூரு பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் பல பரீட்சை நடத்தின. முதலில் பேட் செய்த பெங்களூரு அணி 20 ஓவர்கள் முடிவில் 190 ரன்களை சேர்த்தது. தொடக்க வீரர் பில் சால்ட் 16 ரன்களில் ஆட்டமிழந்தார். சற்று நிதானமாக விளையாடிய விராட் கோலி 35 பந்துகளில் 43 ரன்கள் எடுத்த நிலையில் பெவிலியன் திரும்பினார். அடுத்து வந்த வீரர்கள் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்தாலும் ரன் ரேட்டை குறையாமல் பார்த்து கொண்டனர். பின்னர் 191 ரன்கள் வெற்றி இலக்கை துரத்திய பஞ்சாப் அணியில் பிரப்சிம்ரன் சிங் கொடுத்த எளிதான கேட்சை ஷெப்பர்ட் வீணடித்ததால் ஆர்சிபி ரசிகர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இருப்பினும் சிறிது நேர இடைவெளியில் ஆர்சிபி பந்துவீச்சாளர்கள் விக்கெட் வேட்டை நடத்தினர். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் 1 ரன்னுடனும் அதிரடியில் மிரட்டி வந்த ஜோஷ் இங்கிலீஷ் 39 ரன்களிலும் நடையை கட்டியதால் ஆர்சிபி வீரர்கள் நிம்மதியடைந்தனர். குறிப்பாக கிருணால் பாண்டியா 4 ஓவர்களில் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி 17 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து பஞ்சாப் அணியின் வேகத்துக்கு முட்டுக்கட்டை ஏற்படுத்தினார். ஆனால் அரை சதம் விளாசி சஷாங்க் சிங் களத்தில் நின்றதால் பஞ்சாப் அணியினர் வெற்றிக்கான நம்பிக்கையில் இருந்தனர். கடைசி ஓவரில் வெற்றிக்கு 28 ரன்கள் தேவைப்பட்ட போது சஷாங்க் சிங் அந்த ஓவரில் 3 சிக்சர்கள் 1 பவுண்டரி என 22 ரன்கள் விளாசியதன் மூலம் 6 ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணி தோல்வி அடைந்தது. இதன் மூலம் ஐபிஎல் வரலாற்றில் முதல் முறையாக ஆர்சிபி அணி சாம்பியன் பட்டம் வென்றதுடன் 18 வருட கனவு நிறைவேறியுள்ளது. ஐபிஎல் தொடங்கியது முதல் பெங்களூரு அணியில் மட்டுமே விளையாடி வரும் விராட் கோலி முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்ற தருணத்தில் உணர்ச்சி வசப்பட்டு கண் கலங்கினார். ஆர்சிபி வீரர்கள் முன்னாள் வீரர் ஏபி டிவில்லியர்ஸ் மைதானத்தில் விராட் கோலியை ஆற தழுவி வெற்றியை கொண்டாடினர். ரஜத் பட்டிதார் தலைமையிலான ஆர்சிபி வீரர்கள் சாம்பியன் கோப்பையை கையில் ஏந்தி மைதானத்தில் வெற்றி முழக்கமிட்டனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.